ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லதாஸ் உலகம். இன்றைக்கி துளசி வெற்றிலை சூப் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த சூப் செய்யறதுக்கு நான் 4 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த சாஸ்பேனில் இந்த டம்ளரில் தான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து 200 மில்லி, டோட்டலாக 800 மில்லி. இது கூட சேர்க்கறதுக்கு ஒரு 25 துளசி இலை, ஒரு நாட்டு தக்காளி கட் பண்ணது, இடித்த பூண்டு 4 பல், இடித்த இஞ்சி ஒரு துண்டு 1 இன்ச் அளவுக்கு, அப்புறம் வெத்தலை 4 கட் பண்ணது. இது ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக கழுவிட்டு சுத்தம் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து இந்த தண்ணியில் சேர்த்துட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது கூட வீட்டில் அரைச்ச சீரக பொடி 1/4 ஸ்பூன், நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணோம்ல அந்த ஸ்பூனில் தான் எல்லா பொருளையும் எடுத்துக்கிறேன். அப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் தூள் உப்பு. இதை சேர்த்துட்டு அடுப்பை ஹையில் ஒதுக்கி விடலாம். கொதி வந்ததையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம் ஒரு தடவை. பத்து நிமிஷம் கழித்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து இந்த தேங்காய் பால் பிழியறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த தக்காளியில் இருக்கிற சாறு எல்லாமே கீழே இறங்கிடும். இதை வந்து இப்போ டம்ளருக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப் ரெடி ஆகிடுச்சு. இந்த சூப் குடித்தோன்னா சளி, இருமல், தொண்டை வலி இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சரியாயிடும். கொஞ்சம் அடிக்கடி வச்சு குடிக்கணும். இந்த சூப்பை அடிக்கடி வச்சு குடித்தோன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். கல்யாண வீட்டிலலாம் கொடுத்தாங்க வெத்தலை அப்படின்னா நம்ம தூக்கி போட்டுருவோம், இல்லைன்னா அப்படியே காஞ்சி வீணாக போயிடும். அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி சூப் வச்சு குடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. லதாஸ் உலகம் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் கொடுத்து அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதையும் கிளிக் கொடுத்து வச்சுக்கோங்க. தேங்க்யூ.